போகிற அன்னைக்கு கருண்டா மாம்பழம் மணக்குது. போட்டு தந்தா விட்டு இதோட அருமை. கவுக்கு செடிகள் தடவை விட்டுருக்காயா? கொஞ்சம் வாரத்தில் இல்லைங்க இந்த தந்துடும். சாமான் நறுக்கணும். எங்களுக்கு பணக்க வேணும். வேட்டையை எடுத்துட்டு வா. சீக்கிரம் நறுக்கு, சீக்கிரம் நறுக்கு. சின்ன வயசுல காது கல்யாணத்துல கலர் பண்ணுவாங்கல்ல, அது மாதிரி நாக்கில் தொட்டு வச்சுட்டு ஒட்டும் போது இந்த கலர்லாம் வரும். அது மாதிரி அப்படிதான் நாங்க ஒட்டினா நீங்க பாட்டுக்கு போய் படுத்துருக்கீங்க. எப்போ கரெக்ட் 10 மணிக்கு இப்போ எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி எப்படி கட்டமா எப்படி இருக்கு? ரெண்டு ரெண்டா இருக்குடா. கேரு நீ அப்படியே நறுக்கி இருக்கிற இந்த மாதிரி நறுக்கி சமைச்சலாம். சாறு முடிஞ்சிருச்சியா? கலப்படம் இல்லாத பேரிச்சம்பழம் அப்படியே மரத்துல புடுங்கிறதோட கொத்தோட இருக்கு. இதை அப்படியே கொட்டை எடுத்துறேன். புளிப்பு பழம்னா இப்பதான் என்ன சப்போர்ட் ஆகுது. அப்படியா? யாரு கேட்டாலும் வாய்ப்பு இல்லை ராஜா.
அது மாதிரி தீர்வு வராது. ஆப்பிள் பழம், அன்னாசி பழம், பேரிக்காய், கீரணி பழம், பச்சை திராட்சை, பப்பாளி பழம், லொங்கன் பழம், ஆரஞ்சு பழம், அத்திப்பழம், வாழைப்பழம், சப்போட்டா பழம், கிவி பழம், மாம்பழம், தர்பூசணி பழம், டிராகன் பழம், மாதுளை முத்துக்கள், பன்னீர் திராட்சை, பேரிச்சம்பழம், புளிப்பு பழம், தேனே, ஆரஞ்சு பழம், பப்பாளி பழம், லொங்கன் பழம். இப்பதான் முதல்ல சாப்பிடுறேன். உரிக்கும் போதே போட்டு சொல்லிட்டேன். எல்லா பழத்தோட சுவையும் ஒன்னா சேர்ந்து தேனு மாதிரி இருக்கும். அதுல தேனே சேர்க்கவும் வேற லெவல்ல இருக்கு. தாத்தா சமைச்சாரா? ஒரு 5 நிமிஷம் போயிடுங்க.